வணக்கங்க. நாங்க நல்லா இருக்கோம். நீங்க நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். பொதுவாவே ஹெல்த் கான்ஷியஸா இருக்கிறவங்க ஊறுகாய்னாலே எண்ணெய் அதிகமா இருக்கும், உடம்புக்கு நல்லது இல்லைன்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு நான் நோ ஆயில் நோ பாயில் மெத்தட்ல ஊறுகாய் எப்படி பண்றதுன்னு சொல்லி தர போறேன். கேட்கவே கொஞ்சம் விசித்திரமா இருக்குல்ல? அட ஆமாங்க, சமைக்காம கொஞ்சம் கூட ஆயில் சேர்க்காம கண்டிப்பா ஊறுகாய் பண்ணலாம் ஹெல்தியான முறையில. அதுதான் மாகாளி கிழங்கு ஊறுகாய். இந்த மாகாளி கிழங்குல அவ்வளவு வகையான மருத்துவ குணங்கள் இருக்குது. இது தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா யாருமே சாப்பிடாம இருக்க மாட்டாங்க. முக்கியமா இது லிவர் டீடாக்ஸ் பண்றதுக்கான ஒரு பெஸ்ட் ரெமடியா இது இருக்கு. இது மட்டும் இல்லாமல் இம்யூன் பூஸ்டராகவும் பிளட் பியூரிஃபை பண்ணுறதுக்கும், சுகரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும், பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும், பசியை தூண்டுறதுக்கும், அல்சரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும், அந்த மாதிரி இதை தோண்ட தோண்ட ஒரு அட்சய பாத்திரம் மாதிரி தான் இதோட மெடிசினல் பெனிஃபிட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த ஊறுகாய் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த கிழங்க ஒரு 4 மணி நேரத்துக்கு தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்கின்னை நல்லா ஈஸியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணுறதுக்கு பீலர் யூஸ் பண்ணாதீங்க, ஏன்னா வேஸ்டேஜ் அதிகமாக இருக்கும். அதனால இந்த மாதிரி ஒரு கத்தியை வச்சு நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டிங்கன்னா ஸ்கின்னு நல்லா ஈஸியாக வந்துடும். க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தண்ணியில் போட்டுக்கோங்க, இல்லைனா கலர் சேஞ்ச் ஆகிடும். கிட்டத்தட்ட 1/4 கிலோ அளவுக்கு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். குச்சிக்கிழங்குல இருக்கிற மாதிரி தான் இதுக்குள்ளாரையும் ஒரு நரம்பு இருக்கும். அதை நான் யூஸ் பண்ணுற மாதிரி 2 மெத்தட்லேயும் நீங்கள் யூஸ் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி தண்ணி வடிய விட்டுக்கிறேன். உங்ககிட்ட நல்ல ஒரு காட்டன் கிளாத் இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணி கூட ட்ரை பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 2 லெமனை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். 2 லெமனை ஜூஸ் புழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் 6 to 7 வரமிளகா, 1 ஸ்பூன் கடுகு, 2 ஸ்பூன் உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், இது எல்லாத்தையுமே சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த மாகாளி கிழங்கு, லெமன் அரைச்சி பேஸ்ட்டு, லெமன் ஜூஸ், இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளவுதான், ஊறுகாய் ரெடி. என்னது அவ்வளவுதானா? ஆமாங்க, அவ்வளவுதான். இவ்வளவு ஹெல்த்தியான ஊறுகாவை இவ்வளவு ஈஸியாகவே நம்ம பண்ணிடலாம். இப்போ இதை கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாத ஒரு ஜாடியில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஊற தான் நல்லா டேஸ்ட்டு இருக்கும். கிட்டத்தட்ட நான் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஈஸியாக கிடச்சதுன்னு வாங்கி இந்த மாதிரி ரெடி பண்ணி நான் வச்சுக்கிட்டேன். பாருங்கள், இதில் கொஞ்சம் கூட எந்த ஃபங்கலுமே ஃபார்ம் ஆகலை. இத்தனைக்கும் நான் ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணலைங்க, வெளியில் தான் வச்சுருந்தேன். பாருங்கள், கொஞ்சம் கூட எந்த ஃபங்கலுமே ஃபார்ம் ஆகலை. அவ்வளவு ஹெல்த்தியாக இருக்குது, அவ்வளவு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குது. இதோட ஸ்மெல்லு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சாப்பிட மாட்டாங்க. ஏன், நானே அந்த மாதிரி பர்சன் தான். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக சாப்பிட்ற மாதிரி ஒரு டிப்ஸு சொல்லட்டுமா? நீங்கள் காலையிலே இந்த மாதிரி தயிரில் 2 ஸ்பூன் ஊறுகாவை போட்டு நல்லா ஊற வச்சுட்டு மதியம் சாப்பிடும் போது கடிச்சிக்கிறதுக்கு இது 1 ஸ்பூன் போட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கள். இது தயிரில் நல்லா ஊற அதோட ஃப்ளேவர் கம்மியாகி கிட்டத்தட்ட தயிர் சாதம் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். இவ்வளவு மெடிசினல் பெனிஃபிட்ஸ் இருக்கிற இந்த கிழங்கை மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காமல் கிடைச்சதுன்னா மறக்காமல் வாங்கி செஞ்சு பாருங்கள் இந்த மாதிரி.